வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் மகேந்திரா 575 டிஐ பூமிபுத்ரா பவர் பிளஸ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலில் இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டப்பே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா 575 டிஐ பூமிபுத்ரா பவர் ப்ளஸ் டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. அன்ரிஜிஸ்டர்டு வண்டிங்க. எடுக்கிற வண்டிக்காரர் பேர்லேயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாங்க. ஒரே 171 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 45 HP பவர் கொண்ட பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஹெவியான டாப் பெட்டு பம்பருங்க. இந்த வண்டியினுடைய PTO பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 RPMஸில் இங்கக்கூடிய PTO பவர் கொண்ட வண்டிங்க. வண்டி பேக் டயர் 14 சைஸ் டயருங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரொட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய மகேந்திரா 575 டிஐ பூமிபுத்ரா பவர் ப்ளஸ் டிராக்டருங்க. வண்டியினுடைய ஃப்ரண்ட் டயர் ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. 2 டயருமே வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. ஃபுல் டயர் பட்டன் அப்படியே இருக்குதுங்க. இதை தொடர்ந்து பேக் டயர் ஜூமிங்கில் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணுற பார்த்துங்க. பேக் டயரு ஃபுல் டயர் அப்படியே இருக்குதுங்க. டிஸ்கில் கூட எந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா சின்ன பெயிண்ட் ஸ்க்ராச்சஸோ பெயிண்ட் பேடாகவோ எதுவுமே இருக்காதுங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. பெட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான பெட்டு தான் போட்டிருக்காங்க. இந்த மகேந்திரா 575 டிஐ பூமிபுத்ரா பவர் பிளஸ் டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் தலைவாசல் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த மகேந்திரா 575 டிஐ பூமிபுத்ரா பவர் பிளஸ் டிராக்டர் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6,95,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த மகேந்திரா 575 டிஐ பூமிபுத்ரா பவர் பிளஸ் டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.